Hello viewers, இது AVReceiver தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Yamahaல ஒரு செட்டு வந்து ஒரு கஸ்டமர் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ண செட்டை நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னை வந்து கான்டாக்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம நியூ ஐட்டம் வந்து பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்கள் வந்து கஸ்டமர் டேரெக்டாக கொடுத்தாங்கன்னா அதையும் எடுத்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேம் வந்து AVReceiver தமிழ். ஸோ நம்ம சேனலில் வந்து எல்லாமே AVR பற்றி ரிலேட்டடான எல்லா வீடியோஸுமே நம்ம வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் AVR ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷோரூம். ஸோ இந்த ரிசீவருமே நம்ம ஷோரூமில் தான் இருக்குது. ஸோ இந்த Yamahaனாலே ஒரு கிரேஸ் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yamaha வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா டிஎஸ்பி. ஸோ இந்த சினிமா டிஎஸ்பி வந்து ஆன் பண்ணிங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இம்மர்சிவான ஒரு சவுண்டை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து Yamahaல அவங்க வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த டெக்னிக் வந்து இந்த AVReceiverல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இது ரொம்ப பேசிக்கான ஒரு மாடல். 5.1 செட்டப்பு, ஒரு சப்வூஃபர் போட்டுக்கலாம், 5 சேனல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா 100 வாட்ஸ் பவர் அவுட்புட் வந்து கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் ஃப்ரண்ட்டில் வந்து வீடியோ ஆக்ஸ் இருக்குது. அது மாதிரி லெஃப்ட் ரைட்டுமே நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரியரில் வந்து கொடுக்கணுன்ட்டு அவசியம் இருக்காது. ஃப்ரண்ட்லேயும் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. தென் வால்யூம் நாப் வந்து கொடுத்துருக்குறாங்க. தென் கீழே உள்ள இந்த பட்டன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு, சோர்ஸ் அந்த மாதிரி செலெக்ஷன் வந்து பண்ணுறது. ஸோ இந்த செட்டோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா HTR-3063 இந்த மாடல். ஸோ இதோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் வந்து நெட்டில் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ARC சப்போர்ட் வந்து கிடையாது, ஆடியோ ரிட்டர்ன் சேனல் வந்து கிடையாது. அதற்கு பதிலாக இதில் ஆப்டிக்கல் கொடுத்துருக்குறாங்க. தென் கோஆக்சில் வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களோட டிவியில் இருந்து ஆப்டிக்கல் மூலமாக நீங்கள் இதில் அவுட் எடுத்து கொடுத்துக்கலாம். பட் ARC வழியாக இதில் ஆடியோ வந்து எடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து ARC சப்போர்ட் வந்து கிடையாது. மற்றபடி எல்லா விதமான சப்போர்ட்டுமே இருக்குது. HDMI கொடுத்துருக்குறாங்க. HDMI வந்து ரியரில் 4 HDMI வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ரியர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் HDMI வந்து 4 HDMI கொடுத்துருக்காங்க. ஒரு HDMI அவுட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து வீடியோ அவுட் மட்டும்தான் வரும். இதில் எதுவுமே இன் வராது. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் இன்புட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நான் வந்து சொன்ன கோஆக்சில் இன்புட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆப்டிக்கல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி வழியாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னம்னா டிவி வழியாக இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தென் இந்த செட்டில் FM வந்துடும். அதற்கப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் சேனல் வந்து யூஸ் பண்ணுறது. அதுக்கு வந்து பனானா பிளக் இன்செர்ட் பண்ணுற மாதிரி ஸ்பீக்கர் டெர்மினல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தென் மற்ற 3 சேனலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப்பில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் டெர்மினல் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு வயரை வந்து உள்ளே வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷனில் இந்த செட்டு இருக்குது. ஸோ இதோட ஆரிஜின், அதாவது இந்த செட்டு எங்கே மேக் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனா. ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேட் இன் சைனாவில் உள்ள பீஸ் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக எனக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஸோ ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம இதை வந்து கொடுக்கலாம். ஸோ இதில் வேறு என்னென்னலாம் ஆடியோ கோடாக்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DTS, டால்பே ப்ரோலாஜிக், டால்பே டிஜிட்டல், DTS நியோ 6 இந்த மாதிரியான ஆடியோஸ் எல்லாமே வந்து இது வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ரிசீவர். ஸோ இந்த ரிசீவர் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னை வந்து கான்டாக்ட் வந்து பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த ரிசீவர் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரிசீவரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க என்னோட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் வந்து 9842019877. இந்த ரிசீவரோட வேறு என்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரிமோட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரிசீவர் வந்து டேரெக்டாக 230 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடியது. ஸோ மேக்ஸிமம் பழைய ரிசீவர்னாலே உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். 110 வோல்ட்டாக இருக்குமோ இல்லாட்டி 230 வோல்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பயப்படம் வந்து எதுவுமே தேவையில்லை. இது வந்து 230 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடியது தான். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் ரிமோட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ரிசீவரை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட நம்பர் 9842019877. ஸோ ரிசீவர் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் மறந்துட்டீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. AVR ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.